அவன் கேட்ட முதல் ஒளி, அவன் கேட்ட முதல் சப்தம், அவன் உணர்ந்த முதல் அதிர்வு, அவன் ரசித்த முதல் இசை. அவன் தாயின் இதய துடிப்பு. அவன் பிறக்க முன்பே இசை கேட்டுவிட்டான். அவன் பிறக்கும் போதும் ஓர் இசையோடுதான் பிறக்கிறான், இசையோடுதான் வாழ்கிறான். மரங்கள் அசைந்தாடுகின்றன, அருவிகள் பாய்கின்றன, தென்றல் வீசுகிறது, விலங்குகள் ஊறுகின்றன, பறவைகள் பறக்கின்றன, மனிதர்கள் நடக்கிறார்கள், கதைக்கிறார்கள். தாயின் நிலாப்பாட்டு அவனுக்கு சோறு ஊட்டியது, தாயின் தாளாட்டு அவனை தூங்க வைத்தது, முஅத்தினின் பாங்கோசை அவனை பள்ளிக்கு அழைத்தது. இமாமின் கிராத் ராகம் அவனுக்கு ஆன்மீகத்தை கொடுத்தது. ஓர் உன்னத நோக்கத்திற்காக பிறந்த மனிதனின் ஒவ்வொரு நுணுக்கத்திலும் இசை இரண்டர கலந்து விடுகிறது. இன்னல்லாஹ் ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். மனிதனையும் அல்லாஹ் மிக அழகாகவே படைத்தான். அதனால்தான் மனிதனும் அழகை விரும்புகிறான், அழகாக பேசுகிறான், இனிமையாக சிரிக்கிறான், அமைதியாக வாழ்கிறான். இஸ்லாம் இயல்பான மார்க்கம், உணர்வுமிக்க மார்க்கம், ஆசைகளை நெறிப்படுத்தும் மார்க்கம். அவ்வப்போது அவனது உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்த ஒரு முஸ்லிமுக்கு கூட அனுமதி இல்லாவிட்டால் வேறு யாருக்குத்தான் அனுமதி இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள் என்பதை அறிந்த மதீனத்து அன்சாரிகள் எல்லைப்புறத்தில் காத்து நின்றார்கள். நபி அவர்கள் மதீனாவுக்கு வந்து சேர்ந்த போது மகிழ்ச்சி பெருக்கில் பாடி மகிழ்ந்தார்கள். من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع குர்ஆனின் கருத்தாளத்துடனான ராகம்தான் இஸ்லாத்தின் எதிரியான மிக பெரும் கவிஞன் வலீத் பின் முகிராவை வாயடைக்க வைத்தது. அபு மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களது கிராத்தை அமைதியாக கேட்ட நபி அவர்கள், அல்லாஹ் உமக்கு தாவூதின் புல்லாங்குழலை தந்திருக்கிறான் என்றார்கள். நபி அவர்கள் அல் குர்ஆனை கூட அழகாக ராகம் எடுத்து ஓதச் சொன்னார்கள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله